நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ பற்றின அப்டேட் உங்களுக்கு வரும். பேரம் பேசி வாங்கி வந்த 1 கிலோ தக்காளியில் 1-2 அழுகி போக வேண்டாம் என்று அதை பழக்கடையில் வீசி எறிய 10 நாட்களுக்கு பிறகு எதேர்ச்சியாக அந்த பக்கம் போனபோது பச்சை பசேலென முளைத்த குருத்து கண்களில் பட, இது என்ன பெரிதாக தளிர்த்து விடப் போகிறது என்று நான் நகர்ந்துவிட, அழுகிய தக்காளியில் இருந்து விழுந்த விதைகளும் மண்ணிலிருந்த ஈரத்தன்மையும் இரண்டும் சங்கமிக்க, இந்த நிகழ்விற்கு வானம் அவ்வப்போது நீர் இறைக்க மழையாக, விழுந்த நீரின் வேகம் தாழாமல் மேல் எழுந்த மண்புழுக்கள் குறுக்கும் நெடுக்குமாக நகர்ந்து அதற்கு பிராணம் கொடுக்க, கதிரவன் ஒளி சேர்க்க 2 மாதம் கழித்து அந்த செடியில் பூத்து காய்த்த தக்காளி என் கண்களை உறுத்த, அவை கனிவதற்குள் பறித்து வந்து கடையில் அடுக்கிவிட்டேன். விழ வேண்டும், விழுந்தாலும் விதையாக எழ வேண்டும். இயற்கை அனுதினமும் நமக்கு ஒன்றை உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறது, முயன்றால் முடியும் என்று. வேண்டாம் என்று நான் வீசிய அழுகிய தக்காளி என்னை பார்த்து சொன்னது, வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நன்றி.